Hi friends, welcome to Crafty World. In this video, I am going to make a beautiful and simple wall decor. So, இன்னைக்கு நம்ம இந்த கிராஃப்ட்ல கார்ட்போர்ட் யூஸ் பண்ண போறோம். கார்ட்போர்ட்ல இந்த மாதிரி ரெக்டாங்குலர் பீசஸ் வந்து நம்ம ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த ஸ்ட்ரிப்பில் பாதியாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன சைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து 2 பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து 3rd பீஸும் கட் பண்ணிக்க போகிறேன். மொத்தம் நமக்கு 3 பீஸ் வேணும் இந்த கிராஃப்ட்டுக்கு. ஸோ நான் இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த கார்ட்போர்ட் பீசஸ்லாம் ஒட்டுறதுக்காக க்ளூ கன் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஃபெவிகால் அப்படி இல்லைன்னா ஃபெவிபாண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை ஃபுல்லாக வந்து ஸ்டிக் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ நான் வந்து இந்த கிராஃப்ட்டுக்கு ஒரு பழைய பாட்டில் எடுத்திருக்கேன், பிளாஸ்டிக் பாட்டில். இதில் நமக்கு வந்து மேலே இருக்க பார்ட் மட்டும் இருந்தாலே போதும். ஸோ நான் வந்து கீழே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ நான் வந்து பாட்டிலை கட் பண்ணி எடுத்துட்டேன். இதில் நம்ம இப்போ வந்து நம்ம கார்ட்போர்ட் பீசஸில் க்ளூ கன் யூஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கலாம். நான் வந்து கார்ட்போர்டில் ஒரு பறவை மாதிரி வரைஞ்சி கட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக 2 பறவை வச்சுருக்கேன். இதில் இப்போ நான் வந்து என்ன பண்ணிக்க போகிறேன்னா, டபுள் டேப் யூஸ் பண்ணி செக்யூர் பண்ணிக்க போகிறோம் கார்னர்ஸ் எல்லாத்தையும். இப்போ இதை நம்ம வந்து ஒட்டிக்கலாம் க்ளூ கன் யூஸ் பண்ணி. இப்போ நான் வந்து டெக்ஸ்சர் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதை நம்ம வந்து இது மேலே அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம செஞ்சுருக்க கார்ட்போர்ட் பீசஸ் மேலே அது இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக நம்ம இதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா காய விட்டுருங்க. இப்போ நான் வந்து காய விட்டுட்டு நியூஸ் பேப்பர் ஸ்ட்ரிப் இருந்தால் எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் ஸ்ட்ரிப் இல்லைனா நீங்கள் வேறு ஏதாவது கூட தின்னான கார்ட்போர்டு ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நியூஸ் பேப்பர் ஸ்ட்ரிப் என்கிட்ட இருந்ததுனால அதை இந்த மாதிரி வளைச்சி ஒட்டிக்கிறேன். இப்போ நான் வந்து 2 ஸ்ட்ரிப் இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்கேன். 2 ஸ்ட்ரிப்பையும் நான் ஒட்டிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, கிளிட்டரிங் ஃபோம் ஷீட்டில் வந்து சின்ன சின்ன ஃப்ளார்ஸ் லீவ்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் வரைஞ்சி. நீங்களும் இதே மாதிரியே உங்கள்கிட்ட கிளிட்டரிங் ஃபோம் ஷீட் இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைனா வேறு ஏதாவது கலர் பேப்பர்ஸ் யூஸ் பண்ணாலும் ஓகே, எதுவாக இருந்தாலும் அழகாக இருக்கும் பார்க்க. இப்போ நம்ம வந்து இந்த கிராஃப்டிலோட என்ன தீம்னா, நம்ம உள்ளே இருந்து பூலாம் கொட்டுற மாதிரி தான் பண்ண போகிறோம். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி சுற்றி சுற்றி பூ எல்லாத்தையும் ஒட்டிக்கலாம். நான் ஒட்டுற மாதிரி ஒட்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து உள்ளேருந்து நிறைய பூலாம் கொட்டுற மாதிரி ஒட்டியாச்சு. அதோட சேர்த்து லீவ்ஸும் ஒட்டிக்கோங்க. இப்போ நான் ப்ரௌன் கலர் எடுத்து நம்ம அந்த பேஸ்கெட் மாதிரி செஞ்சுருக்கோம் இல்லையா, அதில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து பறவைக்கெல்லாம் கலர் பண்ணுறதுக்கு முன்னாடி பூலாம் ப்ளெயினாக இருக்கு இல்லையா, அதனால் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒயிட் கலர் பாசி எடுத்து இந்த மாதிரி நடுவில் ஒட்டிக்கிறேன். ஒவ்வொரு பூக்கும் எந்த பூலாம் முழுசாக வெளியில் தெரியுதோ அது எல்லாத்துக்கும் ஒட்டிக்கோங்க. இப்போ நம்ம பாசி ஒட்டினதுக்கப்புறம் பறவைக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த கலரிங் வந்து கண்டிப்பாக உங்களோட ஆப்ஷன் தான். நான் எனக்கு பிடிச்ச கலர்ஸில் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸில் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், நம்மளோட கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்டில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.